ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தனியா தஞ்சாவூர் சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் எல்லோரும் கேட்ட சிக்கன் 65 சிக்கன் பக்கோடா வீடியோ தான். நம்ம ஹோட்டல்லே எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். மசாலா இந்த மாதிரி ஒட்டாமல் தனித்தனியாக பிரிஞ்சு போகாமல் நல்லா மொறுமொறுன்னு சூப்பரான ஒரு சிக்கன் பக்கோடா எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்னால் 3 கிலோ சிக்கனை நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். சிக்கன் எலும்பாக இருந்தாலும் சிக்கன் பக்கோடா போடும்போது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு ஒரு பாக்கெட் ஃபுல்லாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறாங்க. ஃபுட் கலர் சேர்க்கும் போது தான் நமக்கு நல்ல கலர் கொடுக்கும். அதனால் ஒரு பாக்கெட் ஃபுல்லாக சேர்த்துக்கிறாங்க. ஒரு எக்கு, 3 கிலோ சிக்கனுக்கே ஒரு எக்கு தான் போடுறாங்க. மசாலா பிரியாமல் இருக்கிறதுக்கு இந்த எக்கு தான் நல்லா ஹெல்ப் பண்ணும். ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வினிகர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இல்லைனா லெமன் இருந்தாலும் லெமன் சேர்த்துக்கலாம். அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்காகத்தான் வினிகர் சேர்க்குறது. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வினிகர், முட்டை, அப்புறம் கலர் பவுடர், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எல்லா சிக்கன்லேயும் நல்லா ஒரு மிக்ஸ் ஆகிற மாதிரி பண்ணிக்கலாம். வினிகர் ஏன் சேர்க்குறோம்னா கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டுக்காக தான். அப்படி இல்லைன்னா நீங்கள் லெமன் கூட சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு 100 கிராம் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிறாங்க. 3 கிலோ சிக்கனுக்கு 100 கிராம் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுக்கிறாங்க. அப்போ 1 கிலோவுக்கு எவ்வளோ வரும்னு கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஒரு கிலோவுக்கு 25 கிராம்லேருந்து 30 கிராம் வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம் கார்ன்ஃப்ளவர் மாவு. அடுத்து அதுக்கும் பாதியாக ஒரு 75 கிராம் மைதா மாவு சேர்த்துக்கிறாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு மைதா மாவோட கார்ன்ஃப்ளவர் மாவு அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் சிக்கனு. அது கூட நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு, மிளகாய்த்தூளுங்க. மிளகாய்த்தூள் இது சக்தி மிளகாய்த்தூள், நல்லா காரமாக இருக்கும். அதனால் ஒரு 20 கிராம் சேர்த்துக்கிட்டாங்க. அதே அளவு சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கிறாங்க. சிக்கன் மசாலாவும் சக்தி சிக்கன் மசாலா தான். அப்புறம் என்ன சிக்கன் மசாலான்னு கேட்பீங்க. குழம்புக்கு போடுவோம்ல, அந்த சிக்கன் மசாலா தான் சேர்த்தது. இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக எந்த மசாலாவும் கிடையாது. மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா, இது 2 தாங்க. தேவையான அளவு இஞ்சி, பூண்டு இஞ்சியும் 50 கிராம். ரெண்டத்தையும் அரைச்சவங்க எடுத்தோம்னா நமக்கு ஒரு 100 கிராம் இருக்கணும். அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் 1 கிலோனா செய்யும்போது 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டே போதும். அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி நமக்கு ஒரு அரை மணி நேரம் சிக்கன் ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நம்மளுக்கு கடாயில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம சிக்கனை பொரித்து எடுக்க வேண்டியதான். இந்த மாதிரி நல்லா சூடான எண்ணெயில் சிக்கனை போட்டு பொரித்து எடுக்கணும். இதில் நம்ம மிளகுத்தூளெல்லாம் சேர்க்கலை. ஏன் மிளகுத்தூள் சேர்க்கலைன்னா சிக்கன் நமக்கு பிளாக்காக இருக்கும்.
கருப்பு கலரில் ஒரு மாதிரி வரும். அதனால் மிளகுத்தூள் சேர்க்க தேவையில்ல. சிக்கன் மசாலா, லெமன், சால்ட்டு இதெல்லாம் சேர்ந்தாலே வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்படி தான் ரோட்டு கடையில் செய்வாங்க. இது நம்ம கடையில் செய்கிற சிக்கன் பக்கோடா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸுக்கு, சில்லி சிக்கனுக்கு எல்லாத்துக்குமே இந்த பக்கோடா தான் யூஸ் பண்ணுவோம். பக்கோடாவும் தனியாகவும் வாங்கிட்டும் போவாங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மேலே வந்து பெப்பரை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி ஆனியன் போட்டு கொடுப்பாங்க. அதுவும் சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கன் 65 சிக்கன் பக்கோடா இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம ஹோட்டல்லே செய்கிறத வந்து நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. சிக்கன் பக்கோடா வீடியோ நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதுவும் நம்ம கடையில் செய்கிறத நேரடியாக செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ தான் டைம் கிடச்சிது, அதான் வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நான் நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி நம்ம எல்லா சிக்கனையும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதான். நம்மளோட சூப்பரான சுவையான சிக்கன் பக்கோடா நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம ரைஸ் கூட சில்லி சிக்கன் அது மாதிரி நிறையா ரெசிபி செய்யலாம். ஹனி சிக்கன் அது மாதிரி நிறையா ரெசிபி செய்ய பேசிக்காக இந்த மாதிரி வந்து சிக்கனை பொரித்து எடுத்துக்கணும். அவ்வளோதான். இது மாதிரி எல்லா சிக்கனையும் நம்ம பொரித்து எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதான். இது போல் நம்ம எல்லா சிக்கனையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட சூப்பரான சுவையான சிக்கன் பக்கோடா ரோட்டு கடை ஸ்டைலில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தனியா தஞ்சாவூர் சமையலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.